மக்களே நம்ம இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னா நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து மெசேஜர்ல கமெண்ட்ல கேட்டு இருந்தாரு ஜிலேபி செய்ய சொல்லுங்கன்ட்டு. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இன்னைக்கு ஒரு ஜிலேபி செய்ய போறாரு நம்ம செஃப் சூரி. ஓகேவா மக்களே, வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு அடுப்பை பத்த வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் அடுப்பு இப்ப எரிய ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்ம அடுப்பை வந்து வெற்றிகரமா எரிய வச்சாச்சு. இப்ப நம்ம வந்து கடாய் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஜீரா செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து கடாயில தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி வந்து ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோடனே நம்ம சக்கரை போட்டு ஜீரா செஞ்சுக்கலாம். இப்ப நீங்க லைட்டா கொதி வரத பாருங்க. தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து நம்ம சக்கரை போட ஆரம்பிச்சுக்கலாம். இப்ப இந்த சக்கரை நல்லா கரைஞ்சோடனே அது வந்து சீனி பாகா மாறிடும். இப்ப வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். நம்ம கடாயில கிண்டலான்னு பார்க்கும்போது பாப்பா வந்து மண்ணை கிண்டிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்மள விட பாப்பா வந்து நல்லா சமைக்கிறாங்க மண்ணுல. நம்ம வந்து ஜீரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்துல எடுத்து தனியா மாத்தி வச்சுக்கலாம். இப்ப வந்து ஜீரா இதுல ஆறட்டும். நான் சொன்னேன் கடாய் காஞ்சிடுச்சு. இப்ப நம்ம ஜிலேபி பொரிக்க வந்து கடாயில எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காயிற அளவுக்கு விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் காயட்டும். நம்ம தோசை மாவுல தான் இன்னைக்கு வந்து ஜிலேபி செய்ய போறோம். சோ தோசை மாவுல கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் லைட்டா போட்டு தோசை மாவை கலக்கிடலாம். நாங்க வந்து ஆரஞ்சு கலர்ல எடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ நீங்க அந்த கலர்ல எடுத்துக்கோங்க. நம்ம இப்ப ஜிலேபி சுடுறதுக்கு வந்து எண்ணெய் ஊத்தின கவர்லயே கொஞ்சம் மாவு உள்ள ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். மாவு ஃபில் பண்ண பிறகு எண்ணெயில புழியும் போது கீழே சின்னதா கட் பண்ணிட்டு அப்புறம் புழிஞ்சிக்கலாம். இப்ப எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நம்ம கீழே லைட்டா கட் பண்ணிட்டு நம்ம ஜிலேபி புழிய ஆரம்பிச்சுக்கலாம். ஜிலேபி பாருங்க அழகா மேல வருது புழியும் போது. பாருங்க ஜிலேபி அப்படியே பூ மாதிரி வருது. நம்ம ஒரு சைடு வந்து ஜிலேபி வெந்துருச்சு. ஜிலேபியை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கும் போதே ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்பயே சாப்பிடும் போல தோணுது. நம்ம எண்ணெயில இருந்து இப்ப பொரிச்ச ஜிலேபி எடுத்தாச்சு. இப்ப தனியா வந்து ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு 4 பொரிச்சு வச்சுக்கலாம் வாங்க. அப்பதான் இங்க இருந்து எத்தனை வர கரெக்டா இருக்கும். நம்ம கடைசியா வந்து ஜிலேபி செஞ்சு முடிச்சாச்சு. இப்ப இலையில வச்சு சாப்பிடலாம் வாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாப்போம். மாவு ஜிலேபி வேற மாதிரி இருக்கு. நீங்க வீட்டுல ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. வேற மாதிரி ஜிலேபி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை குத்துங்க.